Translation. The great sage Narad continued. The word pramada mentioned in this regard refers to material intelligence or ignorance. It is to be understood as such. When one takes shelter of this kind of intelligence, he identifies himself with the material body. Influenced by the material consciousness of I and mind, he begins to enjoy and suffer through his senses. Thus the living entity is entrapped. ஸ்ரீமத் பாகவதம் 4வது கண்டம் 29வது அத்தியாயம் நாரதருக்கும் பிராச்சீன பகவத்கீதைக்கும் நடைபெற்ற உரையாடல் பதம் 5 மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தேவ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறினார். இது தொடர்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கும் பிரமதா என்னும் சொல் புத்தி அல்லது அறியாமையை குறிக்கின்றது. இவ்வாறு புரிந்து கொள்ளப்படுகிறது. இது போன்ற புத்தியை சரண் புகுபவர் தன்னை பௌதிக உடல் என்றே அடையாளம் காண்கிறார். நான் எனது என்னும் உணர்வின் பாதிப்பினால் அவன் தன் புலன்களின் மூலம் இன்பமோ துன்பமோ அடைகிறான். இவ்வாறு உயிர் சிறைப்படுத்தப்படுகிறது. பொருளுரை. வாழ்வில் புத்தி என்றழைக்கப்படுவது உண்மையில் அறியாமையாகும். இப்புத்தி தூய்மை அடையும் பொழுது அது புத்தி யோகம் எனப்படும். அதாவது புத்தி கிருஷ்ணரின் விருப்பங்களுடன் பொருந்தும் பொழுது அது புத்தி யோகம் அல்லது பக்தி யோகம் எனப்படும். ஆகையினால் பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித்தே. அன்புடன் தொடர்ந்து என்னை பக்தியுடன் வழிபடுபவருக்கு நான் புத்தி யோகம் அளிக்கிறேன். அதன் மூலம் அவர்கள் என்னை அடைவர். உண்மையான புத்தி என்பதற்கு முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு படுத்துவது என்று பொருள். அந்த நிலை எய்தப்படும் பொழுது உள்ளிருக்கும் முழுமுதற் கடவுள் உண்மையான புத்தியை அருள்கிறார். அதன் மூலம் ஒருவன் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைய முடியும். உலகில் உள்ள புத்தி இவ்வுலோகத்தில் பிரமதா என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனென்றால் பூலோக வாழ்க்கை தன்னுடையது என்ற உயிர் பொருள் தவறாக உரிமை கொண்டாடுகிறான். என்னிடம் இருக்கும் எல்லாவற்றிற்கும் நானே ராஜா என்று அவன் நினைக்கிறான். இதுவே அறியாமையாகும். உண்மையில் அவனை சார்ந்து எது ஒன்றுமே இல்லை. அவனது உடலும் புலன்களும் கூட அவனுக்குரியதன்று. அவனது பல்வேறு எண்ணங்களை திருப்திப்படுத்துவதற்காக அவைகள் பகவானின் கருணையினால் அவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. எதுவுமே அவனுக்குரியதன்று. ஆயினும் அவன் எல்லாவற்றின் மீதும் பைத்தியம் கொண்டு இது எனது இது எனது இது எனது என்று கூறுகிறான். ஜனஸ்ய மோகோயம் அகமமேதி. இதுவே மாயை எனப்படுகிறது. எதுவுமே அவனை சார்ந்திருக்கவில்லை. ஆனால் அவன் எல்லாமே தன்னை சார்ந்திருப்பதாக கூறுகிறான். பகவான் சைத்தன்ய மகாபிரபு இத்துர்புத்தி தூய்மை அடைய வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார். சேத்தோதர்பணமாஜனம். புத்தி என்னும் கண்ணாடி துடைத்து பளபளக்கப்படும் போது உயிரின் உணர்வு நிலைக்கு வரும் பொழுது அவனது உண்மையான புத்தி செயல்படுகிறது. அப்போது அவன் எல்லாம் கிருஷ்ணருக்குரியதென்றும் தனக்கென்று எதுவும் இல்லை என்பதையும் அறிகிறான். அதுவரை ஒருவன் எல்லாம் தன்னை சேர்ந்தவன் என்று கருதுகின்றானோ, எதுவரை ஒருவன் தன்னை சார்ந்தது எல்லாம் என்ன சார்ந்தது என்று கருதுகின்றானோ அதுவரை அவன் உலகியல் உணர்வில் இருக்கின்றான் என்பது பொருள். ஆனால் எப்போது அவன் எல்லாம் கிருஷ்ணரை சேர்ந்தவை என்று மிகச் சரியாக அறிகின்றானோ அப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றான். Hare Krishna. Buddhim tu pramadam vidyan mamaham itiyam kritam yam adhisthaya dehesmin puman bhumte kshabir gunan. The great sage Narad continued. The word pramada mentioned in this regard refers to material intelligence or ignorance. It is to be understood as such. When one takes shelter of this kind of intelligence, he identifies himself with the material body. Influenced by the material consciousness of I and mind, he begins to enjoy and suffer through his senses. Thus the living entity is entrapped. மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறினார். இது தொடர்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கும்
பிரமதா எனும் சொல் புத்தி அல்லது அறியாமை குறிக்கின்றது. இவ்வாறாக இது போன்ற புத்தியை சரண் புகுவோர் தன்னை பௌதிக உடல் என்றே அடையாளம் காண்கிறான். நான் எனது என்னும் உணர்வின் பாதிப்பினால் அவன் தன் புலன்களின் மூலம் இன்பமோ துன்பமோ அடைகிறான். இவ்வாறு உயிர்வாழை சிறைப்படுத்தப்படுகிறான். Nama Om Vishnupadaya Krishna Prestaya Bhutale Srimate Bhaktivika Swami Nityanamine. Nama Om Vishnupadaya Krishna Prestaya Bhutale Srimate Bhaktivedanta Swami Nityanamine. Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschatya Deshatari. Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Shivasadi Gaur Bhaktorinda. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Here Narad Muni explains the meaning of the story to King Prachinabarhi. Narada Munivar Prachinabarhi என்ற மன்னருக்கு அவர் சொன்ன கதையினுடைய அர்த்தத்தை விளக்கிட்டார். And now he is explaining the word pramada or intelligence. பிரமதா என்ற வார்த்தையை புத்தி என்ற அந்த வார்த்தையை விளக்கிட்டார் இப்போ. Now, what means mada? Mada என்ன? Who knows? தெரியுமா? Mada means ahankar. What do we have? Madness. Now we have kama, krodha, lobha, moha, matsarya, mada. Correct? Madness. So pramada. Pra means big madness. Pramada means the topmost madness, complete madness. This is the meaning. Kama, krodha, lobha, moha, mada, matsarya என்ற 6 விஷயங்கள் இருக்கிறதுல அந்த மத அப்படின்றது பைத்தியம் பிடிச்சிருக்கிற நிலை. பிரமதா அப்படின்னா பெரிய அளவில் மிகப்பெரும் பைத்தியம் பிடிச்சிருக்கிற நிலை. Now this word is used for intelligence. So புத்திக்கு இந்த வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. And Prabhupada says in first line, second line, when intelligent, what is it? Oh, right. In the translation goes like this, no? The word pramada mentioned in this regard refers to material intelligence. Here it is. The word pramada mentioned in this regard refers to material intelligence or ignorance. See that material intelligence is equal to ignorance. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இது தொடர்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கும் பிரமதா எனும் சொல் பௌதிகமான அறிவு அதாவது அறியாமை குறிக்கின்றது என்றதை இங்க விளக்குறார். Are we intelligent or not? நாம புத்திசாலிகளா இல்லையா? Everybody thinks. Of course, I mean, what a stupid question. எல்லாரும் நினைக்கிறாங்க என்ன இது ஒரு அவத்தமான ஒரு கேள்வி, நான் புத்திசாலி தான், இதுக்கு என்ன கேள்வி வேற இருக்கு. Well, the intelligence is there, no doubt about that. புத்தி இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. Whether it's microscopic or it's big intelligence. அது ரொம்ப நுண்ணிய அளவுல இருந்தாலும் சரி அல்லது ரொம்ப பெரிய அளவுல இருந்தாலும் சரி. Every one of us have intelligence because this is one of the elements given by God to us. எல்லாருக்குமே புத்தி இருக்கு, ஏன்னா கடவுளால கொடுக்கப்பட்ட பல வஸ்துகள் அது ஒண்ணு. And here discussion is of pure and impure intelligence. இங்க விவாதம் என்னன்னா தூய்மையான புத்தியா அல்லது தூய்மை இல்லாத புத்தியா? What is the definition of intelligence? புத்தியை எப்படி வரையறுக்கலாம்? What would you say that intelligence is? எதை புத்தின்னு சொல்லலாம்? Okay, let's see one by one. What did you say? To act for Krishna. Okay. Now I'm asking general principle of mechanism of intelligence. What is intelligence? பொதுவா புத்தின்றது ஒரு பொதுவான கொள்கையில என்ன சொல்லுவோம்? What you say is correct. This is the purest intelligence is when we are conscious of Krishna. Correct? You also say something. Okay, but what is intelligence? Okay, or to help you, when we are fully Krishna conscious, what intelligence does so we are fully Krishna conscious?
things which are favorable to Krishna consciousness and rejects things which are not favorable. Okay, you heard that? That we accept, the intelligence accepts or rejects things which are favorable or unfavorable for Krishna consciousness. புத்தி அப்படின்றது எப்போ ஒருத்தர் முழு கிருஷ்ண உணர்வுல இருக்காரோ அப்போ கிருஷ்ண உணர்வுக்கு சாதகமான விஷயங்களை ஏற்றுக்கிறது, அதே சமயத்துல பாதகமான விஷயங்களை மறுக்குது. அதுதான் புத்தி. What intelligence does புத்தி என்ன செய்யுதுன்னா, is actually chooses உண்மையிலே சொல்லணும்னா அதை தேர்ந்தெடுக்குது. any of proposals of the mind. மனசு என்னெல்லாம் நமக்கு பரிந்துரைக்குதோ அதை தேர்ந்தெடுக்குது. Mind is master of the senses. மனசு புலன்களுடைய எஜமானர். Senses, they give information to the mind. மனதுக்கு புலன்கள் செய்தியை கொடுக்குது. Say we say beautiful car, Mercedes-Benz, 7 crores. Mercedes-Benz கார் ரொம்ப அழகான கார் இருக்கு, 7 கோடி ரூபாய். So mind says, yes, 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 get this one. மனசு உடனே சொல்லுது, ஆமா இது வேணும், வாங்கிக்கோன்னு. And intelligence says, you have no money, you can't afford it, shut up. புத்தி சொல்லுது, உன்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்ல, உன்னால அதெல்லாம் முடியாது, வாய் மூடிட்டு கம்முனு இரு. Many times when we have to decide something, பலமுறை நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் போது, there is a drama going on in the mind, even without our guests from Chennai. Drama is going on in the mind. சென்னையில இருந்து நம்ம டிராமா பார்ட்டி இல்லாமயே நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய டிராமா நடக்கும். Shall I do? Yes, I should. Who is speaking all this in the mind? Who is speaking in our head all these things? யார் இதெல்லாம் உள்ள பேசுறது? It's a conversation between intelligence and mind. அது மனதுக்கும் புத்திக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு உரையாடல். Now what is mind business? மனசோட வேலை என்ன? To engage senses. புலன்களை ஈடுபடுத்துறது. And senses, they are just getting agitated when they contact the object of the senses. புலன்களுக்கான பொருள்களை ஒன்று கவனிக்கும் போது அந்த புலன்கள் பாதிக்கப்படுது. The senses are like horses. புலன்கள் ஒரு குதிரைகளை போல. And by the ropes, they are all linked to the mind. கயிறுகளால மனதோட அது சேர்க்க பிடிக்கப்பட்டிருக்கு. Rope is tied up one side for the horse, another side is in the hand of the driver, which is intelligence. அந்த கயிறு ஒரு பக்கம் குதிரையில கட்டப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் மனசோட ஓட்டுநரான புத்தியால பிடிக்கப்பட்டிருக்கு. So there are 5 horses. 5 குதிரைகள் இருக்கு. And the 5 ropes. 5 கயிறுகள் இருக்கு. And you sit in chariot. நீங்க ரதத்துல உட்கார்றீங்க. The Atma is the traveler. ஆத்மா பயணம் செய்யப்படுவர். And then you have weak driver. Intelligence if is weak. அந்த ஓட்டுநர் ரொம்ப பலவீனமானவரா இருக்கார். அதாவது புத்தி பலவீனமா இருக்கு. 5 horses are pulling and the driver is skinny fellow, hardly he is holding anything. What will happen? 5 குதிரைகள் இழுத்துட்டு போகுது. அந்த ஓட்டுநர் ரொம்ப பலவீனமா ஒல்லியா இருக்கிறார். அவர் என்ன பண்ண முடியும்? Have a nice journey. நல்ல பயணமா இருக்குமா? Mess. பெரிய குழப்பமா இருக்கு. So this is what is happening. அதுதான் நடந்துட்டு இருக்கு. Mind is pulled by the senses. மனது புலன்களால இழுக்கப்படுது. And intelligence has to say, hold on, hold on. புத்தி நிறுத்தி வை அப்படினு சொல்ல வேண்டியிருக்கு. And it's very dangerous. ரொம்ப அபாயமானது. If we are not intelligent, we can't control our mind. நம்ம புத்திசாலியா இல்லனா மனதை கட்டுப்படுத்த முடியாது. Oh, beautiful girl. ரொம்ப அழகான பெண்ணாச்சே. This is your sister, hold on. இது உன்னுடைய சகோதரி, அதோட நிறுத்திக்கோ. Oh, what a beautiful lady. என்ன ஒரு அழகான பெண். And this is our mother. இது நம்முடைய தாய். Every lady except one's own wife, one should see as a mother. ஒவ்வொரு நபரும் தன்னுடைய மனைவி தவிர மற்ற எல்லா பெண்களையும் தாயா பார்க்கணும். So intelligence should say, hold on. புத்தி உடனே சொல்லணும். Not in that direction. அந்த திசையில போகாத. This is the function of intelligence. அதுதான் புத்தியோட செயல். Janame Jayate Shudra, but nobody has intelligence in Kali Yuga. கலியுகத்துல யாருக்குமே புத்தி கிடையாது. So what do we do? என்ன பண்ணலாம்? We take Shastra as an intelligence. நம்ம சாஸ்திரத்தை புத்தியா எடுத்துக்கலாம். Because we can't understand what is to be done, what is not to be done. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத நம்மால புரிஞ்சுக்க முடியல. Guru Maharaj. Guru Maharaj. Kim karomi? What shall I do? Kim karomi?
நான் என்ன பண்ணட்டும்? When we do that step, we become kinkara, we become servant of a guru. நாம கிங்கரா அப்படின்ற அதாவது குருவோட சேவகன் ஆகிறோமோ, then we follow what Guru says. அப்போ குரு சொல்றதை நம்ம பின்பற்றுறோம். If we don't do that step, approach Guru and take shelter of Guru, then we think, aham karomi, ahankara, I am the doer, and we act on false ego, pulled by the mind and the senses. குருவிட்ட சரணடைஞ்சு அவர்கிட்ட சேரனா நம்ம சேரலையோ, அப்போ அகம் கரோமி, அகங்காரம் வருது. நான் செய்றேன் அப்படின்றாரு. Therefore, when we join Krishna consciousness, we have millions of questions. அப்பதான் அதனாலதான் நம்ம கிருஷ்ண உணர்வுல சேரும் பொழுது நமக்கு லட்சக்கணக்கான கேள்விகள் எழுது. Because mind is still not convinced by intelligence. ஏன்னா புத்தியினால மனசு இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படல. We have millions of doubts. லட்சக்கணக்கான சந்தேகங்கள் இருக்கு. Intelligence become what to do in this situation? இப்போ இந்த சூழ்நிலையில என்ன பண்ணலாம்? And what to do when you have festival and thousands of people come and devotees are not able to cook? Shall they bring karmic cook or they should not bring karmic cook? Intelligence is puzzled. இப்போ பெரிய விழா நடக்கும்போது ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, அவங்களுக்கு பக்தர்களால சமைக்க முடியாது, வெளி ஆட்களை கூட்டு வந்து சமைக்கலாமா வேணாமா? இப்போ புத்திக்கு வந்து அது ஒரு பெரும் புதிரா இருக்கு. So somebody intelligent said, actually because it's cooked by karmi, this is not prasadam. இப்போ புத்தி சொல்லுது, உண்மையிலே வெளியாளுங்க சமைச்சதுனால அது பிரசாதம் கிடையாது. But everybody comes to temple and say, we want to take prasadam. ஆனா எல்லாரும் கோயிலுக்கு வராங்க, நம்ம பிரசாதம் எடுத்துக்கோன்னு சொல்றோமே. So is it prasadam or not? இப்போ அது பிரசாதமா இல்லையா? What the intelligence says? புத்தி என்ன சொல்லுது? Let's see who is intelligence to argue now. இப்போ யாரோட புத்தி வாதம் பண்ண தயாரா இருக்கு பார்க்கலாம். It was prasadam or not? Karmi cook was cooking. பிரசாதமா இல்லையா? கர்மையால சமைக்கப்பட்டது பிரசாதமா இல்லையா? We pushed him to take bath. நாம வந்து அவங்க குளிக்கிறதுக்கு நாம வற்புறுத்த வேண்டியது இருந்தது. I don't know for others, but cook took bath. முக்கியமா சமைக்கிறவர் வந்து குளிச்சார், மற்றவங்களாம் சமைச்சு குளிச்சாங்களா இல்லையோ தெரியாது. What they are thinking, we don't know. While அவங்க என்ன நினைக்கிறாங்க சமைக்கும் போது நமக்கு தெரியாது. Most probably counting, one more pot, 25,000 more. One more pot, 50,000 more. அநேகமா அவங்க வந்து இன்னொரு பாத்திரம் சேர்த்து சமைக்கும் போது 25,000 சேர்ந்து கிடைக்கும், ரெண்டாவது பாத்திரம் சேர்த்து சமைக்கும் போது 50,000 சேர்த்து கிடைக்கும். அப்படிதான் அவங்க எண்ணிட்டு இருந்திருப்பாங்க. Nice moustaches. பெரிய மீச வச்சுக்கிறார். Nice Jodhpur earrings from Rajasthan. ராஜஸ்தான் ஜோத்பூரை சேர்ந்தவர், காதுல தோடெல்லாம் போட்டிருக்கிறார். They cook in pants and shirts. பேண்ட் ஷர்ட்டை போட்டு சமைக்கிறாங்க. They did not smoke there. புகைப்பிடிக்கலாங்க. They did not. They cook chai there, you know. அவங்க டீ எல்லாம் கூட அங்க வச்சாங்க. I allow. நம்ம அனுபவிச்சோம் அதுக்கு. And look, everybody saw. I didn't take prasada. எல்லாரும் பாத்தீங்க, நான் பிரசாதம் சாப்பிடலாங்க, தெரியுமா? Why did you send us for prasadam? You yourself never came. நீங்க அங்க சாப்பிடாத போது அப்ப ஏன் எங்களெல்லாம் அங்க அனுப்புனீங்க? We are cheated. நாங்க ஏமாத்தப்பட்டுட்டோம். They are feeding us with karma is not prasadam. அவங்க நீங்க வந்து எங்களுக்கு கர்மாவை கொடுத்துருக்கீங்க, பிரசாதம் கொடுக்கல. So what do we do now? How to solve this puzzle? எப்படி அந்த பதிரு? Chittahari came, maybe he can help us. We are all bewildered. Poor fellow doesn't know what we are speaking about. Yeah. So we have to now see what Prabhupada did, what Prabhupada said in this type of circumstances. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ சில பிரபுபாதர் என்ன செய்தார், அவர் என்ன இதை பற்றி சொல்லியிருக்காருன்றதை நம்ம பார்க்கணும். Vaman, there was no problem with amplifier. My voice is off, you know. You can't adjust it there. It's gone? It's gone. Okay, we'll shout on you now. So, what Prabhupada did, what Prabhupada said in these circumstances. இந்த மாதிரி சூழ்நிலையில சில பிரபுபாதர் என்ன செய்திருக்கார், அவர் என்ன சொல்றார்? There was a big function in Hyderabad farm. ஹைதராபாத் பண்ணை நிலத்துல ஒரு பெரிய விழா நடந்தது. And devotee had to cook for 1 lakh of people. பக்தர்கள் 1,00,000 பேருக்கு சமைக்க வேண்டியிருந்தது. They did not know how to cook big quantities. பெரிய அளவுல அவங்களுக்கு சமைக்க
And rice became khichdi. சாதம் எல்லாம் கிச்சடி மாதிரி ஆயிடுச்சு. And sabji became also kind of chutney, everything was messed. சப்ஜி எல்லாம் சட்னி மாதிரி இருந்தது. And there were no spices enough, no salt enough. போதுமான மசாலா இல்லை, போதுமான உப்பு இல்லை. And halwa became completely dry like a cement, ஹல்வா வந்து சிமெண்ட கலந்து வச்ச மாதிரி ரொம்ப காஞ்சி போய் இருந்தது. So Prabhupada gave lecture. பிரபுபாத உபன்யாசம் கொடுத்தார். Invited everyone from prasadam. He invited for prasadam everyone. எல்லாரையும் பிரசாதத்தை கலச்சிருந்தார். He came and took one plate and looked at it. அவர் வந்து அந்த ஒரு பிளேட் பிரசாதத்தை பார்த்தார். It was prasadam. அந்த பிரசாதம் Cooked by devotees. பக்தர்களால் சமைக்கப்பட்டது. With love and devotion. அன்போடனும் பக்தியுடனும். Whatever best they could do. அவங்களால முடிஞ்ச சிறப்பா பண்ணிருந்தாங்க. Offered to deities. விக்கிரகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதும் கூட. And Prabhupada looked and said, dog's food. சில பிரபுபாத பார்த்தா இது நாய்க்கு வைக்க வேண்டிய உணவு அப்படின்னு. Even dog would not eat it. நாய் கூட சாப்பிடாது இதை. If you don't know how to cook, get a cook. உனக்கு சமைக்க தெரியலன்னா சமையல்காரங்களை வச்சு செய். You spoil all our preaching today. நம்ம பிரச்சாரம் எல்லாத்தையும் நீ வீணடிச்சிட்ட. That was Prabhupada's age. அதுதான் பிரபுபாத சொன்னார். So look, another incident was there. இன்னொரு சம்பவம் இருக்கு. That we were in Baroda 94 on Ratha Yatra. பரோடால நடந்த ரத யாத்திரையில கலந்துட்டு இருந்தோம். And we were helping pujaris. We were carrying the deities. We were deities all day. நாங்க பூஜாரிகளாக இருந்தோம். விக்கிரகங்களை எடுத்துட்டு போறது சேவையா இருந்தது. நான் முழுக்க விக்கிரகங்கள் போடவே இருந்தோம். So one Gujarati life member donated 1 lorry of halwa. ஒரு குஜராத்தி லைஃப் மெம்பர் வந்து ஒரு லாரி நிறைய ஹல்வா சமைச்சு கொண்டு வந்து விநியோகத்துக்காக கொண்டு வந்தார். 5 tons of halwa. 5 டன் ஹல்வா. He does every year. ஒவ்வொரு வருஷமும் அதை செய்யறார். He had a sweet shop in the city. அந்த நேரத்துல அவருடைய இனிப்பு கடை இருக்கு. His people cooks. அவரோட cooks. சமையல்காரங்க வேலையா இருந்தாங்க. And lorry came and with shovels they were filling the buckets. It's 5 tons of halwa. Like you say, lorry 5 tons of sand. Same quantity of halwa. லாரி நிறைய மணல நிரப்பிட்டு வந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஹல்வா வந்து அவங்க நிரப்பி கொண்டு வந்திருந்தாங்க. மாவட்டி வச்சுதான் அந்த ஹல்வா வந்து எடுத்து பரிமாறினாங்க. And you see, before Ratha Yatra there is huge crowd, but after Ratha Yatra, lorry is coming, another crowd there behind. Everybody was taking. ரதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மிக பெரும் கும்பல் ரத யாத்திரையில கலந்துருக்கு. ரதத்துக்கு பின்னாடி இந்த லாரி வருது. அந்த லாரிக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கும்பல் அந்த ஹல்வா வாங்க வந்துருக்கு. So we were all there with the deities. நான் வந்து நான் முழுக்க விக்கிரகம் கூடவே இருந்தோம். So I understood they never offered the halwa. எங்களுக்கு புரிஞ்சது அந்த ஹல்வா வந்து எப்போ அவங்க நைவேத்தியம் பண்ணவே இல்லை. They forgot. அவங்க மறந்துட்டாங்க. 5 tons of karma was distributed. 5 டன் கர்மா வந்து அங்க விநியோகம் பண்ணிருக்காங்க. So I was young and enthusiastic and strict follower. நான் வந்து ரொம்ப உற்சாகமான ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கக்கூடிய ஒரு இளம் பக்தராக இருந்தேன். I saw they distributing the halwa. I stopped them. அவங்க ஹல்வா விநியோகம் பண்றதை பார்த்து நான் அதை நிறுத்திட்டேன். Then temple president was angry. Why you are stopping? கோவில் தலைவர் வந்து கோவப்பட்டார். எதுக்கு நீ நிறுத்தின? This is boga. This is not offered. நான் சொன்னேன் இது போகா, இது நைவேத்தியம் பண்ணல. You are nonsense fellow. This is prasadam. Get lost. நீ ஒரு அபத்தமான கிளம்பு, இது பிரசாதம் தான் அப்படின்னாரு. Then I went to Maharaj. நான் மகாராஜ்க்கு போனேன். Guru Maharaj. குரு மகாராஜ். We were all there with the deities. They never brought this halwa for us. நாள் முழுக்க விக்கிரக பக்கத்துல தான் இருந்தா அவங்க அந்த ஹல்வா கொண்டு வரவே இல்லை நைவேத்தியம் பண்றதுக்கு. I asked the owner whether you offer in your shop. He doesn't know what he is offering. His life member. அதை ஸ்பான்சர் பண்ண அந்த வந்து கேட்டா உங்க கடையில இதை நைவேத்தியம் பண்ணீங்கன்னா அவர் நைவேத்தியம்னா என்னன்னே தெரியாதவரா இருக்கிறாரு. So what we are distributing just karma, just boga. அப்ப நான் விநியோகம் பண்றது எல்லாம் வெறும் கர்மா தானே இருக்கு. So Maharaj said, no, it's prasadam. மகாராஜ் சொன்னார் அப்படி இல்லை, அது பிரசாதம் தான். Maharaj, it was not offered. I was there. மகாராஜ் அது நைவேத்தியம் பண்ணவே இல்லை, நான் அங்கதான் இருந்தேன். So Maharaj explained. மகாராஜ் விளக்குனார். It is not offered by ringing of a bell. மணி அடிச்சு அதை நைவேத்தியம் பண்ணலதான். The ritual was not done. சடங்கு நடக்கலதான். Because we are foolish, we forgot to offer. ஏன்னா நாம முட்டாள்களா இருந்ததுனால அதை நைவேத்தியம் பண்றதுக்கு மறந்துட்டோம். But Jagannath is
more intelligent. Even we forgot to offer. He did not forget to accept. ஜெகநாதர் வந்து மிக பெரும் புத்திசாலி. நம்ம நைவேத்தியம் செய்யறதுக்கு மறந்துட்டாலும் அவர் அதை ஏத்துக்கிறதுக்கு மறக்கல. Because intention was to cook and distribute as a prasadam of Lord Jagannath for Ratha Yatra. Intention was accepted by Lord. It is prasadam. ஏன்னா அதை ஸ்பான்சர் பண்ணவரோட எண்ணம் வந்து ஜெகநாதருக்காக சமைக்கணும், ஜெகநாதர் ரத யாத்திரையில எல்லாருக்கும் விநியோகிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்துல தான் அது செய்யப்பட்டது. அதனால அது பிரசாதம் தான். We are fools, we forgot, but Lord Jagannath did not forget. நம்ம மூடர்கள், நம்ம மறந்துட்டோம், ஆனா பகவான் ஜெகநாதர் அதை மறக்கல. Lord will not miss opportunity to bless everyone with His mercy. He will not அவருடைய miss this கருணை opportunity. ஜெகநாதர் கொடுக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காம இருக்க விட மாட்டார். So same thing we did, we follow here. அதே மாதிரி தான் நாமளும் இங்க அந்த கொள்கையை தான் பின்பற்றுறோம். We did not offer to the deities, நம்ம விக்கிரகங்களுக்கு அதை அர்ப்பணிக்கப்படல, but we offered to the photos. ஆனா படங்களுக்கு அதை அர்ப்பணிச்சோம். And we meant it to be with intention to please Krishna, to purify everyone with prasad. ஆனா நம்முடைய எண்ணம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும், மக்களை திருப்திப்படுத்தணும்ன்ற எண்ணத்தோட அது செய்யப்படும். And people come with intention, will go to temple and honor prasad. மக்களும் வரும்பொழுது நம்ம கோயிலுக்கு போய் பிரசாதம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற எண்ணத்தோட வராங்க. So do you think Krishna will block all our intention and reject it? அதுக்காக கிருஷ்ணன் இப்ப நம்முடைய நோக்கம், நம்முடைய விருப்பத்தை எல்லாம் தடுத்து நிறுத்திடுவார் நினைக்கிறீங்களா? No, Krishna is more merciful and more intelligent than us. கிடையாது. கிருஷ்ணர் வந்து நம்மளை விட அதிக புத்திசாலி, அதிகம் கருணை வாய்ந்தவர். Make sense? அர்த்தம் முடியுதா இருக்கா? Does it appeal to the tiny intelligence? இந்த சிறு புத்திக்கு ஏற்றுக்கொள்ற விதத்துல இருக்கா? But still you didn't answer. Why you didn't eat? ஆனா இன்னும் நீங்க பதில் சொல்லலையே, நீங்க ஏன் சாப்பிடல? Look, we came there, nothing was there. காரணம் நம்ம வரும்போது எல்லாம் காலி ஆயிடுச்சு, ஒண்ணும் இல்ல. You took everything. You didn't leave anything for us. எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டீங்க, ஒண்ணும் விட்டு வைக்கல. 20 of brahmacharis, nobody get even 1 grain of rice. 20 பிரம்மச்சாரிகளுக்கு ஒரு சாதம் கூட அங்க கிடைக்கல. We were fasting yesterday, fasting today. What do we do? முதல் நாளும் விரதம், நேத்து விரதம், அப்புறம் என்ன பண்றது? Then our Rasik Shekhar want to make tamarind rice, but somebody give him pongal rice to make tamarind rice. We have tamarind khichdi. அந்த ரசிக் சேகர் பிரபு வந்து சாதம் செஞ்சு புளியோதரை பண்ணலான்னு பார்த்தா கொடுத்த அரிசி வந்து பொங்கல் அரிசியா போயிடுச்சு. அவன் வந்து புளி பொங்கல் தான் சாப்பிட வேண்டியது இருக்குது. So you see, idea is that intelligence, we have to get guidance from Shastra. Shastra is our intelligence. Guru is our intelligence. Sadhu is our சாஸ்திரம் தான் வந்து நமக்கு புத்தி. குரு, சாது, சாஸ்திரங்கள் தான் நமக்கு புத்தி. Whenever Whenever we are facing situation to decide something, we have to consult the Shastras, then we are safe, we are sinless in our activity. Intelligence has a different, there are different levels or different aspects or different parts of intelligence. The vivek, discrimination is most important. Of course, it reminds us of a poor fellow who had name Vivek but no any intelligence. No? Apart from discrimination, there is memory. There is a logic. There is orientation in the space. Orientation in the space. Say we go book distribution one day, one area, and tomorrow you come, and you don't know whether you did this street or not. Means your orientation intelligence is not greased sufficiently. It doesn't work. Orientation and understanding of basically understanding of time, of space,
understand. I will help a little bit. ஒரு இடத்தை It's technical. புரிஞ்சிக்காத நிலை. No? Like you want to come out of the temple, but you go that Karpur way. You lost your orientation, you know. Yeah. இப்ப நம்ம கோயிலுக்கு போறதுக்கு பதிலா கருப்பூருக்கு போயிடுது. இடத்தை வந்து தெரியாம போறது. So these are different types of intelligence. இந்த மாதிரி பல்வேறு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு. Somebody may have good memory. ஒருத்தருக்கு நல்ல ஞாபகம் இருக்கலாம். We had one student, whatever he reads, he memorizes. ஒரு மாணவன் இருந்தான், அவன் என்ன படிச்சாலும் அப்படியே ஞாபகம் வச்சுக்குவான். But anytime we use Vivek intelligence to discriminate, we use some analogy, he cannot understand. ஆனா எந்த சமயத்துல நம்ம வந்து ஒரு உதாரணத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை விளக்கினாலும் அதை அவனால புரிஞ்சிக்க முடியாது. அது பிரிச்சு பார்க்கறதுக்கான அந்த விவேகம் அவன்கிட்ட இல்லை. We told that there is a frog in the well. கிணத்துல தவளை இருந்தது. And we told the story how frog cannot understand the length of the ocean. எப்படி ஒரு சமுத்திரத்தோட அளவை வந்து தவளையால புரிஞ்சிக்க முடியலன்ற ஒரு முழு கதையை விளக்கணும். And he was brilliant student, you know. நல்ல பிரகாசமான ஒரு Every exam best marks because he memorized everything. எல்லா தேர்வுலையும் நல்ல மதிப்பெண் பெறுவான். ஏன்னா எல்லாத்தையுமே அவனால ஞாபகம் வச்சுக்க முடியும். And then he asked questions after that analogy given. அந்த உதாரணம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் கேள்வி கேட்டான். Prabhuji, how can frogs speak? பிரபுஜி, தவளை எப்படி பேச முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டான். I thought, how student cannot think? நான் கேள்வி கேட்டேன் திருப்பி. எப்படி ஒரு மாணவன் கொஞ்சம் Best student, but no thinking capacity. நல்ல மாணவன் தான், சிறந்த மாணவன் தான், ஆனா சிந்திக்கிற தன்மை இல்லையா? So professors are telling most intelligent because he has memory, part of intelligence. But Vivek is not there. We say most stupid, like a parrot. பேராசிரியர் வேணா சொல்லலாம் அந்த மாணவன் மிக சிறந்த மாணவன், ஏன்னா நல்ல ஞாபகம் இருக்கு. ஆனா நம்ம சொல்லுவோம் அவன் மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா அவனுக்கு புத்தியினுடைய ஒரு பாகம் இருக்கு ஞாபகம்ன்றது, ஆனா விவேகம் அவன்கிட்ட இல்லை. Say, who is educated here? Who did his degree? If you don't feel shy, please raise your hand. I did not do degree. இப்போ யாரு இங்க படிச்சவங்க இருக்கீங்க, பட்டம் வாங்குறவங்க? Don't be shy. I'll not scold you. வெட்கப்படாதீங்க. I'll not scold you too much. Okay, you did also. What degree you got? Commerce. Mm-hmm. And yourself? You are teacher. Yourself? Teachers. Okay. And who else is professor, teacher? You also? What you did? Huh? BS. PSA. Science. Oh. Thank you very much. So, if we are put back into 12 standards to write exam, do you think we will pass? நீங்க பட்டம் வாங்குறாங்க, உங்களை வந்து திரும்ப 12ஆம் வகுப்புல போட்டு உங்களை தேர்வு எழுத சொன்னா Just now, in half an hour, or after 5 minutes, they'll give us exam for 12 students. You think we will remember all these points? இப்ப இன்னும் 5 நிமிஷத்துல உங்களுக்கு அது ஒரு 1/2 மணி நேரத்துல கேள்வித்தாளை கொடுத்து 12ஆம் வகுப்புக்கான தேர்வு எழுத சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? In the past, you have passed. கடந்த காலத்துல அதை தேர்வு பெற்றுதான் வந்திருக்கீங்க. That's why you are the holder of degree. அதனாலதான் இப்ப உங்ககிட்ட டிகிரி இருக்கு. Or if in Gokul's language, pedigree. You know the pedigree? You know what is அப்படி pedigree? இல்லைன்னா அது வந்து கோகுலோட மொழியில சொல்லணும்னா அது நாய் உணவு. What did you say? This pedigree is dog's food. No, it's not dog's food. It's a classification of a dogs. The best dogs have highest pedigree, you know. I mean, I'm not criticizing you are devotees, but generally this concept of pedigree gives you prestige. Like a dog's pedigree, it's very similar. It's poetical. அது pedigree அப்படின்றது வந்து ஒரு நாய்களை வந்து தரம் பிரிச்சு சொல்றது. நாய்களை. You see, there is a dog called street dog, and there is dog which comes in parampara, line of important dogs. So they are these German shepherds. So if you want to buy the street dog, it's 20 rupees. If you want to buy German shepherd, 20,000 rupees. Why? Because he has pedigree. It's a dog with degree. And this is, am I speaking true, Jyotirmay Prabhu? No? And then they show to everyone, my dog with degree, pedigree.
இப்போ நாயில வந்து நிறைய தரம் இருக்கு. தெருநாய் இருக்கு, அதே ஜெர்மன் ஷெப்பர்ட் ஒரு பரம்பரையில வரக்கூடிய ஒரு நாய் இருக்கு. இப்ப தெருநாய் நீங்க வாங்கணும்னா 20 ரூபா போகும். ஆனா அதே ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வாங்கணும்னா 20,000 ரூபாய் வேணும். ஏன்னா அது வந்து அந்த பரம்பரையில இருக்கிறதுனால. So back to the point. தரம் இருக்கு. That why we will not pass that exam again. திரும்ப நம்முடைய கருத்துக்கு வரலாம். ஏன் இப்போ நம்மால மறுபடியும் அந்த 12ஆம் வகுப்புக்கான தேர்வு எழுத முடியாது? Because for our studying and our teaching is use only memory power, not vivek. Is use only that moment you memorize, you pass, and after next exam you forget. And you won't use it in life either, most of the things. நம்முடைய படிப்புல, அதாவது இந்த மாதிரியான பௌதிக படிப்புல நம்ம விவேகத்தை பயன்படுத்தாம ஞாபக சக்தியை மட்டும்தான் பயன்படுத்துறோம். அப்போதைக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெறணும், அவ்வளவுதான். அதுதான் குறிக்கோளா இருக்கு. அதை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துறது கிடையாது. So you see, karmis, materialistic people, they do not know different levels of intelligence. They are teaching children only memory, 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 but they don't teach them to think. They don't teach them to think. You simply repeat what I say. This is parrot-like philosophy. This is parrot-like teaching. Say hello, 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 hello. Okay, pass. You hello, hello. Very intelligent. But they don't know what they are speaking. They don't know why they are speaking. They don't know how to use it, neither how to benefit self or others with it. Therefore, it is all ignorance. Material intelligence is ignorance. Everyone is fool. அதிகமான மக்கள் இப்போ புத்தியினுடைய பல்வேறு நிலைகளை புரிஞ்சுக்காம இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு புத்தி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும்தான். ஒரு கிளி மாதிரி சொல்றத திருப்பி சொன்னா அவங்க புத்திசாலின்னு அவங்க கருதிக்கிறாங்க. அந்த புத்தியை வந்து எப்படி அவங்க பயன்படுத்துறது, எப்படி அதை பற்றி அந்த புத்தியினுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத அதை பற்றி சிந்திக்க வைக்கிறது இல்லை அவங்க. அதனாலதான் பௌதிகமான அறிவு எல்லாமே அறியாமைன்னு சொல்லப்படுது. Therefore we say, more educated you are, more idiot you are. அதனாலதான் எந்த அளவுக்கு அதிக நீங்க படிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு அபத்தமான ஆளுன்னு சொல்லலாம். Why you are speaking like this is hurting us? ஏன் இப்படி பேசுறீங்க? இதெல்லாம் எங்களுக்கு வலியை கொடுக்குது. But look, bring one gentleman from Karmandurai farm, from the village, uneducated person. Say he is 25 years old. இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒரு பண்ணை நிலத்துல கரமந்துறையில வசிக்கிற ஒரு விவசாய படிக்காத ஒரு நல்ல பண்பாளரை கூட்டுவாங்க. And bring one fellow who got PhD with 25 years. அதே 25 வயசான PhD பட்டம் வாங்கின ஒருத்தரை கூட்டுவாங்க. They are people, very intelligent ones. ரொம்ப புத்திசாலிகளா இருக்காங்க. Bring them to the temple. ரெண்டு பேரையும் கோயிலுக்கு கூட்டுவாங்க. And teach them Krishna Bhakti. கிருஷ்ண பக்தி அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. Who will become devotee first? முதல்ல பக்தர் ஆகிறது யாரா இருக்கும்? First test, first exam. Sir, this is Bhagavan. முதல் சோதனை. ஐயா, இவர்தான் பகவான். Bhagavan means he can take any time, any place, any form he likes. பகவான் அப்படின்னா எந்த இடத்துலயும் எந்த நேரத்திலையும் எந்த ரூபத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ள முடியும். He taken this form of Gauranitai. இங்க கௌரணிதாய் ரூபத்தை ஏற்றுக்கொண்டிருக்கார். He is all powerful. அவர் எல்லா சக்திகளையும் உடையவர். We are insignificant. நாம மிக சிறியவர்கள். We are not in control. நாம கட்டுப்பாட்டு இருக்கோம். We don't know when we'll die. நாம எப்ப மரணம் அடைய போறோம்ன்றது தெரியாம இருக்கோம். We did not choose our birth. நம்முடைய பிறப்பை நம்ம தேர்ந்தெடுக்கல. He is supreme, we are tiny. அவர் உச்சமானவர், நம்ம ரொம்ப சிறியவங்க. Both of you, bow down. நீங்க ரெண்டு பேரும் விழுந்து வணங்குங்க. Who will bow down? யார் விழுந்து வணங்குவாங்க? Karmandura fellow, even without telling from entrance, he will bow down. அந்த கர்மத்துறையில அவர் வந்தவர் நம்ம இதெல்லாம் சொல்லாமே முன்னாடியே கோயிலுக்குள்ள நுழையும் போது விழுந்து வணங்கிட்டு தான் வருவார். And this fellow will look. Maybe a little neck like this, maybe 1 inch neck. He is supreme, but why shall we bow down? Simply we have to... Something he will start speaking, because his conscience polluted, his intelligence spoiled. ஆனா இவர் பட்டம் வாங்கினவர் வேணா கையெழுத்து கும்பலாம், மேலும் 1 இன்ச்சு தலையை கீழே குனியலாம் அதிகபட்சம். ஏன்னா அவருடைய புத்தி வந்து அந்த அளவுக்கு கலங்கப்பட்டிருக்கு. அவர் நிறைய மற்ற விஷயங்களை ஏன் நம்ம விழுந்து வணங்கணும் அந்த மாதிரி எல்லாம் கேள்விதான் கேட்பாரு. எடுத்த உடனே அதை செய்ய போறது. They can't understand.
அவரால புரிஞ்சுக்க முடியாது. Krishna says intelligence is there, கிருஷ்ணன் சொல்றாரு புத்தி இருக்கு, but it's stolen by Maya. ஆனா அது மாயையால திருடப்பட்ட Maya apahrita jnana. மாயா பிரதக்ஞானம். They won't surrender. அவங்க சரணடைய மாட்டாங்க. Scientists. விஞ்ஞானிகள். This is not convincing. Your answer is not convincing. உங்க பதில் ஒன்றும் ஏத்துக்கிற மாதிரி இல்லையே. You don't bow down now, you'll bow down in time of death, flat down. நீங்க இப்ப விழுந்து வளங்கலன்னா மரணத்தின் போது விழுந்துதான். You have to bow down. நீங்க விழுந்துதான். Bow down voluntarily, be happy. இப்பவே நீங்களா விழுந்து வளங்குங்களே, சந்தோஷமா இருக்கலாமே. But no intelligence. ஆனா புத்தி கிடையாது. Very learned, how can you say? ரொம்ப படிச்சவராச்சு நீங்க எப்படி சொல்லலாம்? Material intelligence or ignorance. This is what Narada Muni said. பௌதிக அறிவோ அல்லது அறியாமையோ, அதுதான் நாரத முனி சொல்றாரு. Now again, after the lecture, people say, oh, again he is scolding us for education, again he is scolding us, putting our children in the schools. And we are speaking from Bhagavatam, cool down. You are not the center of the world. We are not discussing every lecture about you, It's many times people come after lecture, 2-3 different people come and say, Prabhu, you spoke only about me. I didn't spoke about you, I spoke about me, spoke about everyone, It's cool down. Let your intelligence not bewilder you this time. மறுபடியும் உபன்யாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பௌதிக கல்வி பத்தி இவ்வளவு இதா பேசுறாங்களே, நமக்கு வழி கொடுக்குது, என்ன நம்மளை பத்தி எப்பவும் பேசுறாங்க அப்படின்னு ஒருத்தர் நினைக்கூடாது. அதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா யாரை பத்தியும் இங்க குறிப்பிட்டு பேசணும்ன்றது அவசியம் இல்லை. பாகவதம் அதை சொல்லுது, பாகவதத்துல இருக்கிறதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். Look, I didn't embarrass people. I don't want to embarrass people. Okay, raise your hand, who is educated, don't tell these are all fools. No, we are all devotees here. We are discussing. இப்போ யாரெல்லாம் பட்டம் வாங்கியிருக்கீங்கன்னு கையை தூக்க சொல்லி உங்களை ரொம்ப சங்கடமான சூழ்நிலையை வைக்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. நம்ம பக்தர்கள், அது நமக்கு தெரியுது. நம்ம உண்மை என்னன்றதை விவாதிக்கிறதுக்காக தான் அதை கேட்கிறோம். So we discuss Srimad Bhagavatam. We speak in such a manner with understanding that we all understood we are not this body. நம்ம பாகவத விவாதத்தின் மூலமா எந்த மாதிரி நம்ம விவாதம் நடத்தணும் அப்படின்னா, நம்ம இந்த உடல் கிடையாதுன்றத புரிஞ்சுக்கிறதுக்காக, அந்த விவேகத்தோட நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக. Once we accept the Guru, we understand that we are uneducated. ஒரு முறை நம்ம குருவை ஏத்துட்டோம் அப்படின்னாவே நம்ம படிப்பறிவு இல்லாதவங்கன்றத புரிஞ்சுக்கிறோம். You're not going to come in front of Guru and say, I Maharaj, I have this degree, that degree. He will be greatly impressed. குரு முன்னாடி மகாராஜ் நான் அந்த பட்டம் வாங்கியிருக்கேன், இந்த பட்டம் வாங்கியிருக்கேன்னு சொன்னா மகாராஜ் ரொம்ப அப்படியே ரொம்ப குளிர்ச்சி அடைஞ்சிருவாருன்றது. And as you remember, I never asked you before that question because I really didn't bother about it, whether you have degree or not. நீங்க கவனிச்சிருக்கலாம், இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இந்த கேள்வி நான் கேட்டதே கிடையாது, நீங்க என்ன பட்டம் வாங்கிருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா அதை பத்தி நமக்கு அக்கறையே இல்லை, அதை பத்தி அவசியமே இல்லை. We are not against intelligent people. புத்திசாலி மக்களுக்கு எதிரானவங்க நம்ம இல்லை. But one should become intelligent. ஆனா ஒருத்தர் புத்திசாலியா இருக்கணும். Intelligent means serve Krishna. புத்திசாலி அப்படின்னா கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். Then you are intelligent. அப்ப நீங்க புத்திசாலி. Then there is a first degree, first initiation. அப்போ முதல் பட்டம், உங்களுக்கு முதல் தீட்சை இருக்கு. And then what is it called? Master degree, second initiation. அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி, இரண்டாவது தீட்சை இருக்கு. And sannyas, PhD in spiritual. சன்னியாசம், PhD. So who say don't get degree? Get degree. யாரோட சொன்னது இன்னொரு பட்டம் வாங்கக்கூடாது? But from Krishna. ஆனா கிருஷ்ணர் தெரிந்து. Let Krishna sanction through the Guru. கிருஷ்ணர் குரு மூலமா பரிந்துரைக்கிறார். Guru is the principal of institution. குரு இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மேலாளர், தலைமை ஆசிரியர். And temple brahmacharis are the teachers. கோயில் பிரம்மச்சாரிகள் ஆசிரியர்கள். And you are the students. நீங்க எல்லாம் மாணவர்கள். And class is going on. Look. An exam is coming soon. தேர்வு சீக்கிரமே வரப்போகுது. And good news, no holidays. நல்ல செய்தி என்னன்னா விடுமுறையே கிடையாதுங்க. Correct? Now the problem is classroom is extended 24 hours a day. Whatever you do, you have to follow the rules of the classroom. பிரச்சனை என்னன்னா இந்த வகுப்பறை 24 மணி நேரமும் செயல்பட்டுட்டே இருக்கும். நீங்க என்ன செஞ்சாலும் அது கவனத்தோட செய்யப்படணும். So this is nice school, no? இது ஒரு நல்ல பள்ளிக்கூடம் இல்லையா? No ringing of bell except the prasadam bell. மணி அடிக்கிற வேலையே கிடையாது, பிரசாதத்துக்கு தவிர. No tension. Nice professors. மன அழுத்தம் கிடையாது, நல்ல பேராசிரியர்கள்.
no tuitions. நீங்க டியூஷன் எல்லாம் போக வேண்டியதில்லை. No. Sometimes some homework is done. சில சமயத்துல சில வீட்டு வேலைகள் கொடுக்கப்படும். No, like cooking for Janmashtami, homework. ஜென்மாஷ்டமி சமைக்கிறது. Some they did very well. They wrote more than 200 pages. சில பேர் ரொம்ப நல்லாவே செஞ்சிருந்தாங்க. 200 பக்கத்துக்கு மேல எழுதியிருக்காங்க. Many they wrote more than 108. நிறைய பேர் 108 பக்கத்துக்கு மேல எழுதியிருக்காங்க. Many they ate more than 108. நிறைய பேர் 108 பக்கத்துக்கு மேல சாப்பிட்டுருக்காங்க. So nice, that was very nice that all of you engaged in such a wonderful cooking. You know, I thought that our lotus will be most impressive thing, but soon as prasadam offering came, I understood. Nobody could tell what is the color of dress of the deities. Everybody said, very colorful, everybody was looking down prasadam. நான் நினைச்சேன் நம்முடைய இந்த தாமரை அலங்காரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப கவர்ச்சிகரமானதா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நைவேத்தியத்துக்காக கொண்டு வந்த எல்லா பிரசாதங்களும் எல்லாம் பார்த்த உடனே ஒருத்தரும் பகவானுடைய வஸ்திரத்தினுடைய நிறம் என்னன்னு கூட தெரியல அவங்களுக்கு. எல்லாம் ரொம்ப வண்ணமயமா இருக்கு அப்படின்றாங்க. One man took photo of each cake separately, you know. I think 7 days in the week he will change the photo in the phone. Amazing, they were so impressed. Children, they had problem. They start crying. I want the cake. And after some congregation also crying. You know. What to do? Don't translate this. So intelligence, Krishna gives intelligence. If we are sincere, Krishna will guide us. What to do? You are alone somewhere. Phone is not working. Book is not there. Book, Shastra, Sadhu is not there. Guru is not there. What do I do? Nobody to ask. What do we do? Difficult situation, something to decide. We pray to Krishna and we do whatever we have to do. Even if we did wrong, Krishna understood the sincerity of our intention. Our attitude. Krishna understood. It's not the best pay karmi cook to make prasadam. It's not the best option. Those who complain, let them cook next year. I don't know how to cook for 30,000 people. You know? You can put icing for 30,000 people. It's difficult. But we can practice, we can manage. One day we have to take over, no? Otherwise, make the cook devotee, preach to him. No? This Nishant was doing, preaching all the time to the cook. இன்னொரு புத்திசாலித்தனமா செய்யலாம். ஒண்ணு நம்ம பயிற்சி பண்ணலாம் பெரிய அளவில் சமைக்கிறதுக்கு. இல்லைன்னா சமையல்கார பிரச்சாரம் பண்ணி அவரை பக்தராக்கலாம். நிஷாந்த் பிரபு தான் பண்ணிட்டு இருந்தாருனால. In that busy belly bath, if you find too much chili, that is because Nishant was there preaching to him when he was putting chili. busy belly bathல வந்து நிறைய காரம் இருந்தது அப்படின்னா அது காரணம் நிஷாந்த் தான். நிறைய பிரச்சாரம் பண்ண மிளகாய் போட்டாரு. Now I had to mention his name because I think he surpasses all of us in service. Incredible service, young boy did incredible. அவரோட பேரை நான் குறிப்பிட வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் காட்டிலும் பெருமாள். Of course, not to make him puffed up. Nonsense fellow, you mess up so many things also. But when you put on balance, it did more good than bad. You know? அதே நம்ம மொத்தமா கணக்கு பார்த்தோம்னா
சொதப்பினதை விட நல்லது செஞ்சது நிறையவே இருக்கு. Okay, we had nice Janmashtami, everybody agrees? ரொம்ப நல்ல ஜென்மாஷ்டமி விழா இருந்தது. ஏத்துக்கிறீங்களா? Mind saying no, but intelligence says yes. மனது சொல்றது இல்லைன்னு, ஆனா புத்தி சொல்றது ஆமான்னு. Yeah?